குறட்டையை விரட்ட எளிய இயற்கை சிகிச்சை. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது மூக்கு மற்றும் தொண்டையின் வழியாக எளிதில் காற்று செல்ல முடியாமல் தடைபடுவதால் ஏற்படும் சத்தத்தை தான் குறட்டை என்கிறோம். இது ஒரு சுவாச கோளாறு பிரச்சினை என்பதால் இதற்கு உடனடி தீர்வு காண்பது நல்லது. இப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காணும் உணவுகளை காணலாம். ஆலிவ் ஆயில் 1 டம்ளர் நீரில் 1 டீஸ்பூன் தேன் மற்றும் 1 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்க்க வேண்டும். தேவைப்பட்டால் சிறிதளவு இஞ்சி சாறு சேர்த்து இரவு தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் குடிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் குறட்டைக்கு எளிதில் தீர்வு கிடைக்கும். புதினா. குறட்டை பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் 2 கப் புதினா டீ குடித்து வந்தால் நல்ல தீர்வு கிடைக்கும். அதுவும் தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் 1 கப் புதினா டீ குடித்தால் சிறப்பான பலனை பெறலாம். இல்லையெனில் 1 கப் வெதுவெதுப்பான நீரில் சிறிது புதினா எண்ணெயை கலந்து இரவு தூங்குவதற்கு முன் வாயை கொப்பளித்து வந்தாலும் குறட்டை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஏலக்காய். தூங்குவதற்கு முன் 1 ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். அல்லது 1 டம்ளர் நீரில் ஏலக்காய் தட்டி போட்டு சிறிதளவு பட்டை மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடித்து வரலாம். இவ்வாறு செய்து வந்தால் குறட்டை பிரச்சனையில் இருந்து எளிதில் தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் பல வீடியோக்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.